அனைவருக்கும் வணக்கம். லக்ஷன்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் மூலிமா நம்மக்கிட்ட வந்து ஆட்டுக்குட்டி எடுத்துகிட்டு போனாங்க. இந்த ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா ஒரு பண்ணைக்கு 4 பெட்டை குட்டிகள் நம்ம ஃபார்ம்லேருந்து போயிருக்குங்க. அதே மாதிரி இது எல்லா வேக்சினேஷன் டிவார்மிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் எல்லாமே நல்லா ப்ராப்பராக சாப்பிட்ற அளவுக்கு நல்லா தீனி கொடுத்து வளர்த்துன குட்டிகள்ங்க. நம்ம இதில் முக்கியமான விஷயம், நம்ம ஃபார்ம்லேருந்து குட்டி கொடுத்தா வேக்சினேஷன் கம்ப்ளீட் பண்ணாமல் ஒரு குட்டி கூட கொடுக்கறது இல்லைங்க. நன்றி, வணக்கம்.